இன்றைக்கி அதே போல் இந்த கார்காலங்களில் வரக்கூடிய சிறுவர்கள், பெரியவர்கள், வயோதிபர்கள் எல்லாருக்கும் வரக்கூடிய இருமலுக்கு, வறட்டு இருமலுக்கு எந்த வகையான மருந்து, அது முக்கியமாக மருந்தில் இல்லாமல் நம்முடைய உணவுலையே இருமலுக்கு எந்த வகையான மருந்து இருக்குது, எந்த வகையான உணவு இருக்குது, எந்த அளவுக்கு நம்முடைய இருமலை அது குறைக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது என்ன மருந்து, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ வரக்கூடிய இந்த இருமலுக்கு நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம், உடனே ஒரு அலோபதி கிட்ட தான் போவோம் இல்லையா. அலோபதி மெடிசின்ஸ் தான் இன்றைக்கி, ஆன்டிபயோட்டிக் மட்டும்தான் இன்றைக்கி அனைவருக்கும் இருமலுக்கு, அதே போல் இறைப்புக்கு, அதிகப்படியான ஜுரத்துக்கு அதுதான் மக்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் இந்த ஆன்டிபயோட்டிக்கை விட மிக சிறந்த நம்முடைய பாரம்பரியமான மருந்து முறையிலேயே ஆன்டிபயோட்டிக்கை விட அதிகமாக வேலை செய்யக்கூடியதும், அதே நேரத்தில் ஒரு மிக சிறந்த நச்சுக்கொல்லி, ஒரு மிக சிறந்த ஆன்டிவைரல், ஆன்டிபயோட்டிக் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் மிளகு எந்த அளவுக்கு இந்த கார்காலத்தில் நமக்கு வரக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் ஒரு உணவாகவும் மருந்தாகவும் அது எப்படி இருக்குது, அதோட மெடிசினல் வேல்யூ என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.